Hare Krishna. Audio, video clear irka? Yes, Mataji. Thank you. Hare Krishna. ISKCON சார்பாக பகவத்கீதை 18 நாள் வகுப்பிற்கு உங்களை எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு Day 16 Chapter 16 படிக்கலாம். ப்ரேயரோட கிளாஸை ஸ்டார்ட் பண்ணலாம். இது வந்து இஸ்கான் மங்களூரில் இருக்கிற ராதா கோவிந்தா டெம்பிளில் இருக்கிற டேட்டி. நம ஓம் விஷ்ணு பாதாய கிருஷ்ண பிரேசாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நிதி நாமினே நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரினே நிர்விசேஷ சூன்யவாதி பாஷ்சாதி தேசதாரினே கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்தகோப குமாராய கோவிந்தாய நமோ நமக நம பங்கஜ நாபாய நம பங்கஜ மாலினே நம பங்கஜ நேத்ராய நமஸ்தே பங்கஜாங்கரியே ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா श्री अद्वैत गदाधार शिवासादि गौर भक्त वृंदा हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम ज्ञानतिमिरन्धस्य ज्ञानाञ्जनशालाकाय चक्षुरुन्मीलितं येन तस्मै श्री गुरुवे नमः. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். இன்னைக்கு நேற்றுக்கு சாப்டர் 15 படித்தோம் இல்லையா? சாப்டர் வந்து அதை பற்றி ஒரு ரீகேப் கொடுத்ததேன். உலக வாழ்க்கையிலிருந்து பிரிந்து செல்லும் பாதை தெய்வீக நாட்டத்திற்கான பாதை. ஆலமரம் தலைகீழாக உள்ளது, வேர்கள் மேல் நோக்கி இருக்கின்றன. இந்த மரத்தை அறிந்தவன் வேதத்தை அறிந்தவன். ஆற்றங்கரையில் மரத்தின் பிம்பம், இலைகள், கிளைகள் கீழே தெரிகிறது. ஆன்மீக உலகத்தில் எல்லாம் சரியாக இருக்கும், நிழல் தான் இங்கு இருக்கும் அப்படின்ட்டு நேற்றுக்கு அந்த ஆலமரத்தை வச்சு நம்ம புரிஞ்சுட்டோம். இன்னைக்கு படிக்க போகிற சாப்டர் தெய்வாசுர அதாவது டிவைன் குவாலிட்டிஸ் அண்டு டெமானிக் குவாலிட்டிஸ். தெய்வ அசுர சம்பத் விபாக யோகம். தெய்வ குணங்கள் அண்டு அசுர குணங்கள் ரெண்டுத்தையும் பற்றி இன்னைக்கு படிக்க போகிறோம். அசுர குணங்களை கொண்டுள்ளோர் சாஸ்திரங்களின் விதிகளை பின்பற்றாமல் மனம் போனபடி வாழ்ந்து கீழ்நிலை பிரிவியையும் பௌதிக பந்தத்தையும் பெறுகிறார்கள். ஆனால் தெய்வீக குணங்களை கொண்டுள்ளோர் சாஸ்திரங்களின் அதிகாரத்தன்மையை ஏற்று வரையறுக்கப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்து படிப்படியாக ஆன்மீக பக்குவத்தை அடைகிறார்கள் அப்படின்னு இதை பற்றி நம்ம இன்னைக்கு படிக்க போகிறோம். அதாவது தெய்வீக குணங்கள் என்னென்ன, அசுர குணங்கள் என்னென்ன அப்படிங்கிறத இன்னைக்கு நல்லா ஃபுல்லாக டீட்டெயில்டாக படிச்சிடலாம். இப்போ பாண்டவர்கள் ஒருவரிடம் இருக்க வேண்டிய 5 குணங்களை குறிக்கிறது. அதான் புராணங்கள்ல சொல்லுது. யுதிஷ்டர் அப்படின்னாக்க என்ன? யுத்த மனநிலையில் அல்லது குழப்பத்திலோ சமநிலையில் இருப்பவர். எந்த மாதிரி நிலைமை வந்தாலும் அவர் சமநிலையில் இருப்பார். அதனால தான் அவருக்கு பேரே யுதிஷ்டர். அது என்று பொருள். யுத் என்றால் போர், ஸ்தீர் என்றால் சமநிலை, பொருள் என்றும் பொருள். எந்த ஒரு பன்முகத்தன்மையின் போதும் அவரது அல்லது சிக்கலை எதிர்கொள்ளும் போதும் சீரான மற்றும் நிலையானதாக இருக்கும் தரத்தை இது யுதிஷ்டர் குறிக்கிறது. அர்ஜுனா ஒரு நபரின் கவனத்தின் தரத்தை குறிக்கிறது. மற்றும் பீமா உள் வலிமை மற்றும் அச்சமின்மை தரத்தை குறிக்கிறது. நகுல் என்றால் வாழ்க்கையில் நடுநிலை வைப்பது என்றும், சகதேவா என்றால் அனைவரின் நலன் என்றும் பொருள். ஒரு முறை பெற்ற இந்த 5 குணங்களும் சகுனி, துரியோதனன் மற்றும் சுக்ஷாசனால் கட்டுப்படுத்தப்படும் 100 கௌரவர்களை எதிர்த்து போராடி கொள்ள போதுமானவை. ஓகே, இதெல்லாம் அவளுக்கு பிளஸ் பாயிண்ட். துரியோதனன் அப்படின்னா என்ன? அது யுதாவில் துர்னா துஷ்டம், போர்ல துஷ்டம் அல்லது எதிர்மறை சிந்தனை அல்லது எதிர்மறை தேர்வுகளை குறிப்பவன். அதே மாதிரி துக்ஷாசனா என்றால் ஆளும்போது துஷ்டமாக இருப்பவன் என்று பொருள். புராணங்களில் உடல் ரீதியாக பார்வையற்றவராக இருக்கும் திருதராஷ்டிரர் அறியாமையை குறிக்கிறது. மேலும் கண்களை மூடிக்கொண்டிருக்கும் காந்தாரி அதர்மம் நடைபெறும் போது கண்களை மூடும் தரத்தை வேண்டுமென்றே குறிக்கிறது. தேகேபி அந்தேகா அப்படின்ட்டு கர்ணனுக்கு. ஸோ இதெல்லாம் தெய்வீக குணங்களை பற்றி படிக்கிறச்சு அவளோட பேருக்கெல்லாம் சம்பந்தம் இருக்குங்கிறதுக்காக சொல்றோம். தெய்வீக குணங்கள் மற்றும் அரக்க இயல்புகளை இன்னைக்கு பார்க்கலாம்.
நேத்தி படிச்சது பற்றற்ற மற்றும் சரணடைதல். சரணடைதல் மூலம் வந்து ஜட உலகத்திலிருந்து ஆன்மீக உலகத்திற்கு எப்படி செல்வது? இந்த உலகில் நமது பராமரிப்பாளராக கிருஷ்ணரின் நிலையை உணர்தல். வேதாந்தங்கள் மற்றும் வேதங்களின் சுருக்கம். இதெல்லாம் நேத்திக்கு பார்த்தோம். இன்னைக்கு 16வது சாப்டர்ல தேவகுணங்கள் மற்றும் அசுர சுபபாவங்கள், அவளோட சிவபாவங்கள் அதெல்லாம் எப்படிங்கிறத பார்க்கலாம். அசுர குணம் அப்படிங்கிறது தனியாகவே 7th ஸ்லோகத்துலேருந்து 18th சாப்டர் வரைக்கும் 1 to 6 ரெண்டுமே மிக்ஸ் பண்ணியிருக்கோம். அசுர சுபபாவங்களில் விளைவுகள் முன்னேற்றம் அல்லது கீழ் செல்லுதல் ஆகியவை தேர்வுகள். முன்னேற்றத்தை தடை செய்யும் இல்லையா அசுர சுபபாவங்கள்னால. ஸோ இந்த சாப்டர் 16 வந்து டிவைன் அண்ட் டிமானிக் குவாலிட்டிஸ் படிக்கிறோம். வாட் டு தே லீட் டு? கிவிங் அப் டிமானிக் டெண்டன்சிஸ் அண்ட் ஃபாலோயிங் ஸ்கிரிப்சர்ஸ். அது எல்லாத்தையும் விட்டுட்டு ஸ்கிரிப்சர்ஸை ஃபாலோ பண்ணணும், வேதங்களை ஃபாலோ பண்ணணும். ஓகே, அதாவது நமக்கு மனுஷர்களுக்கு 4 விதமான டிஃபெக்ட்ஸ் இருக்கு. ஒன்று கமிட் மிஸ்டேக்ஸ். அந்த மிஸ்டேக்ஸ்னு எழுதுறச்சியே ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்கு. கணக்கு வந்து 2 + 2 4 = 4. இது மாதிரி போட மாட்டோம்னு சொல்ல முடியாது, எல்லாம் நிறைய பேர் போடுறாங்க இல்லையா. கமிட் மிஸ்டேக்ஸ். இல்யூஷன், எல்லாம் மாயைக்கு உட்பட்டு இருக்கும். இன் பர்ஃபெக்ட் சென்சஸ், இது வந்து இவன் 9ல் போட்டிருக்கு இந்த பக்கம், இவனுக்கு 9ன்னு தெரியுது, இவனுக்கு 6ன்னு தெரியுது. பர்ஃபெக்ட் சென்சஸ். டெண்டன்சி டு சீட் அதர்ஸ், மற்றவாளையெல்லாம் ஏமாத்தணுங்கிற அந்த மனப்பான்மையும் எல்லா ஹியூமன் பீயிங்ஸுக்கும் இருக்கு மெட்டீரியல் வேர்ல்டு. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார். இது வந்து ஸ்லோகம் 1, 2, 3. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், அச்சமின்மை, தனது நிலையை தூய்மைப்படுத்துதல், ஆன்மீக ஞானத்தை விருத்தி செய்து கொள்ளுதல், தானம், சுய கட்டுப்பாடு, யாகம் செய்தல், வேதங்களை கற்றல், தவம், எளிமை, அஹிம்சை, வாய்மை, கோபத்திலிருந்து விடுபட்ட தன்மை, துறவு, சாந்தி, குற்றம் காண்பதில் விருப்பமின்மை, எல்லா உயிர்களின் மீதும் கருணை, பேராசையிலிருந்து விடுபட்ட தன்மை, கண்ணியம், வெட்கம், மன உறுதி, வீரம், மன்னிக்கும் தன்மை, தைரியம், தூய்மை, பொறாமையின்மை, மரியாதை எதிர்பார்க்காமல் இருத்தல் ஆகியவை தெய்வீக குணங்கள். மருதனின் மைந்தனே, தெய்வீக இயல்புடைய உன்னதமான மனிதரை சார்ந்தவை. இந்த மாதிரி குணங்கள்லாம் தெய்வீக குணம் இருக்கிறவாளுகெல்லாம் இந்த குணங்கள்லாம் இருக்கும். டிவைன் குவாலிட்டிஸ் எல்லாம் எல்லாருக்கும் இருக்கும் அவளுக்கெல்லாம். ஸோ தெய்வீக குணங்கள் என்னங்கிறத இந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வேணாலும் வச்சுக்கோங்க. இம்பார்ட்டண்ட் இது. என்னென்னலாம் தெய்வீக குணங்கள் இருக்கணும், தெய்வீக இயல்புடையவர்களுக்கு இருக்கும் இதெல்லாம். ஸோ அது இங்கிலீஷில் வேணும்னாக்க இப்படியும் வச்சுக்கோ. டிவைன் நேச்சர் ஆர் டிரான்சென்டென்டல் குவாலிட்டிஸ், ஃபியர்லெஸ்னஸ், கல்டிவேஷன் ஆஃப் ஸ்பிரிச்சுவல் நாலேஜ், சேரிட்டி, ஸ்டெடி டிட்டர்மினேஷன், செல்ஃப் கண்ட்ரோல், பர்ஃபார்மன்ஸ் ஆஃப் சாக்ரிஃபைஸ், சிம்பிளிசிட்டி, நான் வயலன்ஸ், freedom from envy, austerity, truthfulness, compassion for all living entities, cleanliness. இதெல்லாம் வந்து டிவைன் நேச்சருக்கு எல்லாருக்கும் இருக்கும். அதே மாதிரி டிமானிக் நேச்சர், அசுரர்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும்? நோ பிலீஃப் ஆர் ஃபெய்த் இன் காட், நோ பிலீஃப் இன் தி எக்ஸிஸ்டன்ஸ் ஆஃப் சோல், ப்ரைடு, அரகன்ஸ், ஆங்கர், ஹார்ஷ்னஸ், ignorance, desire to be famous, demanding respect from others, do not follow or believe in சாஸ்திராஸ். இதில் வந்து ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு எக்ஸாம்பிள் வேணும். இந்த ஃபியர்லெஸ்னஸ், தைரியம், பயம் இல்லாத இருக்கிறதுக்கு யாராவது நம்ம படித்த பாகவதம் இந்த எத்தனை படிச்சுட்டு இருக்கோம். அரகன்ஸ்க்கு எடுத்தேன்னாக்கா உங்களுக்கு வந்து டிவைன் இது டெமானிக்கில் ராவணன்னு சொல்லலாம். அரகன்ஸுக்கு ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு உதாரணம் சொல்ல தெரிஞ்சுன்னா சொல்லுப்பா. இருக்காது, தெரியுமா? இருக்காது. சரி, நான் இது அப்புறமா உங்களுக்கு சொல்கிறேன். தெரிஞ்சதுதான் இப்போ சொல்லுங்க. ஓகே, எஸ்மா 16.4 படிங்க கமலாஜி. எஸ் மாதாஜி, எஸ் மாதாஜி. दम्भो दर्पोऽभिमानश्च क्रोधः पारुष्यमेव च अज्ञानं चाभिजातस्य पार्थसम्पदम् आसुरी. கிறிஸ்தாவின் மைந்தனே,
தற்பெருமை, அகந்தை, வீண் அபிமானம், கோபம், கொடூரம், அறியாமை ஆகியவை அசுர இயல்புடையவர்களின் குணங்களாகும். என்னென்ன? அகந்தை, வீண் அபிமானம், கோபம், கொடூரம், அறியாமை, இவெல்லாம் அசுர இயல்புகளின் குணங்கள். இந்த ஸ்லோகத்தில் நரகத்திற்கான ராஜபாதை விவரிக்கப்பட்டுள்ளது. நரகத்திற்கான ராஜபாதை விவரிக்கப்பட்டுள்ளது. கொள்கைகளை பின்பற்றாவிடனும் ஆன்மீக ஞானத்தில் முன்னேற்றம் பெறுவதாகவும் தர்மத்தை பின்பற்றுவதாகவும் அசுரர்கள் வெறும் படம் காட்டுகின்றார்கள். ஓரளவு கல்வியையோ மிகுந்த செல்வத்தையோ அடைந்துவிட்டால் அவர்களை எப்போதும் கர்வத்துடனும் அகந்தியுடனும் இருப்பார்கள். பெருமை, ஆணவம், கர்வம், கோபம், அறியாமை அசுரர்களில் இயல்புடையவர்களுடைய குணங்களாகும். இதுக்கு எக்ஸாம்பிள் என்ன சொல்ல அசுரர்கள், இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதெல்லாம் அட்வான்ஸ் கிளாஸில் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அசுர குணங்கள் இதெல்லாம் மகாராஜா தக்ஷ் பிரஜாபதி எடுத்துக்கோங்க. இதுக்கு எக்ஸாம்பிள் 16.4க்கு எக்ஸாம்பிள் மகாராஜா தக்ஷ் பிரஜாபதி தனது பெருமை, ஆணவம், கோபம், கடுமை மற்றும் அறியாமையின் காரணமாக சிவனை யாகத்துக்கு அழைக்கவில்லை. உங்களுக்கு அந்த கதை தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அவர் யாகம் பண்ணும்போது தன் பொண்ணையும் கூப்பிடல, சிவனையும் கூப்பிடலை. அப்போ கூப்பிடலைங்கிறச்சு சிவன் நான் வரமாட்டேன் அப்படின்ட்டார். பொண்ணு நான் அவருடைய சிவனுடைய ஒய்ஃப் பார்வதி நான் போகிறேன் எங்கள் அப்பாவோடது அப்படின்ட்டு அவள் போகிறாங்க. அங்கே போன இடத்துல அவளையும் சரியாக கவனிக்கல. அப்பா ஏன் என் ஹஸ்பண்ட் நீ கூப்பிடல? அவள் சண்டை போடுறா. சண்டை போட்ட உடனே அவர் ஒன்றும் பதிலே சொல்லலை. இவளையும் சரியா அது இருக்குல்ல. அதனால அவள் கோபப்பட்டுட்டு அந்த இடத்துலையே அவள் எரிஞ்சு செத்துள்ளான்ட்டு எரியறதுக்கு அங்கேருந்து அந்த சமயத்தில் சிவனுக்கு அது தெரிஞ்சு போய் அவர் இங்கே காப்பாற்றி விடுறார். அப்புறம் காப்பாற்றி விட்டுட்டு இந்த மாதிரி உனக்கு ஆழமும் கர்வம் இதெல்லாம் இருக்கிறதுனால நீ உனக்கு ஆடு முகம் வரணும் அப்படின்ட்டு அவர் சாபம் கொடுத்து அவர் பண்ணுறார். அந்த மாதிரி சிவன் அது பண்ணச்சே அவர் என்னை மன்னிச்சுடும் தெரியாது படிச்சேன்னு காலில் விடுறார். இருந்தாலும் நான் உன்னை மன்னிச்சு விடுறேன், ஆனால் உனக்கு ஆட்டு முகம் கொடுக்க தான் போறேன்ட்டு ஆட்டு முகம் கொடுத்துடுறார் அப்படின்னு ஒரு கதை இருக்கு இல்லையா. ஆணவம், கோபம், கடுமை, அறியாமை காரணமாக அவரை கூப்பிடவில்லை. மகாராஜா தக்ஷ் பிரம்மாவின் பிள்ளை. மகாராஜா தக்ஷுங்கிறவர் பிரம்மாவினுடைய பிள்ளை, நாரதரின் பிரதர், பியூர் டிவோட்டி, பக்தி உள்ளவர். இவர் கோபம், கடுமை, அறியாமை இவர்கிட்ட இருந்தது. சிவாவின் மாமனார் அவர் மகள் சதி தக்ஷராஜா யாகம் பண்ணினார். சிவன் சதி யாரையும் கூப்பிடவில்லை. சதி அப்பா யாகத்திற்கு நான் போகிறேன் அவர் அப்பாவிடம் சண்டை போட்டு அவமரியாதை பண்ணினார். அதனால் அவள் தன்னை எரித்து கொண்டாள். சிவன் 2 அசுரர்களை அனுப்பி கொல்ல பார்த்தார். தக்ஷ் மட்டி கொண்டு தலை வணங்கினார். சிவன் அவருக்கு ஆட்டுமுகம் கொடுத்தார். அதற்கு பிறகு தக்ஷ் சரியான பாதையில் நடந்து கொண்டார் அப்படின்னு ஒரு கதை. ஸோ இதுக்கு எக்ஸாம்பிள் 16.4ல அகந்தை, வீண அபிமானம், கோபம்க்கு நம்ம தக்ஷ் பிரஜாபதியை ஞாபகம் வச்சிருக்கோம். 16.5 படிப்போம் கமலாஜி. Yes, Mataji. दैवी संपत् विमोक्षाय निबन्धाय सुरीमत मा शुचः सम्पदं दैवीम् अभिजातोऽसि पाण्डव. தெய்வீக குணங்கள் முக்தி தரக்கூடியவை, அசுர குணங்களோ பந்தப்படுத்துபவை. பாண்டுவின் மைந்தனே கவலைப்படாதே, நீ தெய்வீக குணங்களுடன் பிறந்திருக்கிறாய். அர்ஜுனன் அசுர குணங்களுடன் பிறக்கவில்லை என்று கூறி பகவான் அவனை உற்சாகப்படுத்துகிறார். அவன் போரில் நன்மை தீமைகளை கருத்தில் கொள்வதால் அதில் அவன் ஈடுபாடு அசுரத்தனம் அல்ல. மதிக்கத்தக்கவர்களான பீஷ்மர், துரோணர் முதலியோர் கொல்லப்பட வேண்டுமா இல்லையா என்பதை அவன் கருத்தில் கொண்டான். இதிலிருந்து கோபம், வீண் அபிமானம், கொடூரத்தின் ஆதிக்கத்தின் கீழ் செயல்படவில்லை என்று தெரிகிறது. சத்திரியருக்கு எதிரியின் மீது அம்புகளை எய்துதல் தெய்வீக தன்மையாக கருதப்படுகிறது. அவர் ஒரு சத்திரியன் தானே, போர்ல அம்பை ஈர்றது தான் அவனுடைய தெய்வீக தன்மை. அது தப்புன்னு சொல்ல முடியாது. அந்த இடத்துல கடமையிலிருந்து விலகுதான் அசுரத்தன்மையாகும் இல்லையா. நமக்கு கொடுத்துருக்க கடமையிலிருந்து விலகினால்தான் அது அசுரத்தன்மை. அதனால அர்ஜுனனுக்கு அது அசுரத்தன்மை இல்லை, தெய்வீக தன்மை தான் அப்படின்னு சொல்றாரு. ரிதாவின் மைந்தனே, இந்த உலகில் உள்ள படைக்கப்பட்ட உயிர்வாழிகளில் தெய்வீகமானவர்கள் அசுரர்கள் என 2 வகையினர் உள்ளனர். தெய்வீக குணங்களை பற்றி ஏற்கனவே மிக விவரமாக உனக்கு விளக்கியுள்ளேன். இனி அசுரர்களின் குணங்களை என்னிடமிருந்து கேட்பாயாக. கட்டுண்ட உயிர்வாழிகளில் இவ்வுலகில் 2 பிரிவாக பிரிக்கப்படுகிறார்கள். தெய்வீக குணங்களுடன்
பிறந்தவர்கள் ஒரு பக்கம் ஒழுக்கமான வாழ்வை பின்பற்றுகிறார்கள். அவர்கள் சாஸ்திரங்களில் விதிக்கப்பட்டுள்ள ஒழுக்க நெறிகளை பின்பற்றாமல் தனது மனம் போன போக்கில் இயங்குபவர் அசுரத்தன்மையுடையவர் எனப்படுகிறார்கள். அசுரத்தன்மையுடையவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றும் என்ன செய்யக்கூடாது என்றும் தெரியாது. தூய்மையோ முறையான நடத்தையோ வாய்மையோ அவர்களிடம் காணப்படுவது இல்லை. எஸ்மா 16.8 படிக்கும் கமலாஜி. எஸ் மாதாஜி. அசத்யம் அப்ரதிஷ்டம் தே ஜகத் ஆஹூரநீஸ்வரம் அபரஸ்பர சம்பூதம் கிம் அன்யத் காமஹைதுகம். அவர்கள் இந்த உலகம் பொய் என்றும் அஸ்திவாரம் இல்லாதது என்றும் கட்டுப்படுத்தும் கடவுள் எவரும் இல்லை என்றும் கூறுகிறார்கள். காம இச்சையால் உண்டாக்கப்பட்டதாகவும் காமத்தை தவிர இதற்கு வேறு காரணம் இல்லை என்றும் அவர்கள் சொல்கிறார்கள். இந்த உலகம் மாயக்கற்பனின் ஒரு தோற்றம் என்றும் காரணமும் விளைவும் இல்லாத ஆள்பவர் என்றும் இல்லாத மற்றும் நோக்கம் இல்லாத இது உண்மையானது அல்ல என்றும் அசுரத்தன்மையினர் முடிவு செய்கிறார்கள். இத்தகைய முடிவுகளை பின்பற்றி அறிவில்லாதவர்களும் தம்மை இழந்தவர்களுமான அசுரர்கள் உலகத்தை அழிப்பதற்கான பலனற்ற கொடுமையான செயல்களில் ஈடுபடுகிறார்கள். எல்லாத்தையும் அழிக்கணுங்கிறது தான் அவளுக்கு இந்த ஃபயர் வச்சு ஒரு இடத்த அழிச்சு போடணும்ன்று, இந்த மாதிரி குண்டு போட்டு ஒரு இடத்த அழிக்கணும், இதெல்லாம் அசுரத்தன்மைக்காரர்களுக்கு தான் அப்படி வரும். அசுரத்தன்மையுடையவர்கள் திருப்தியடையாத காமத்திடம் தஞ்சமடைந்து கர்வம் மற்றும் பொய் கௌரவத்தின் கவர்ச்சியில் மூழ்கி வைக்கப்பட்டுள்ளனர். எப்போதும் தூய்மையற்ற விரதங்களில் ஈடுபட்டும் அவர்கள் நிரந்தரமற்ற பொருள்களால் கவரப்படுகிறார்கள். அவர்களுடைய காமம் என்றுமே திருப்தி அடையாது. நிரந்தரமற்ற விஷயங்களை ஏற்பதால் அவர்கள் எப்போதும் ஏக்கம் நிறைந்தவர்களாக உள்ளார்கள். அசுர மக்கள் மது, மங்கை, சூது, மாமிச உணவு ஆகியவற்றால் மட்டுமே அதிகமாக கவரப்படுகிறார்கள். மனித நாகரிகத்தின் முக்கிய தேவை புலன்களை திருப்தி செய்வதே என்று அவர்கள் நம்புகிறார்கள். இவ்வாறாக வாழ்வில் இறுதி வரை உள்ள அவர்களது கவலைகள் அளக்க முடியாதவை. ஆசைகள் என்னும் நூற்றுக்கணக்கான கயிர்களால் பந்தப்படுத்தப்பட்டு காமத்திலும் கோபத்திலும் மூழ்கி அவர்கள் புலனுணர்ச்சிக்காக அநியாயமான வழியில் செல்வத்தை சேர்க்கிறார்கள். அசுரத்தன்மையுடையவன் எண்ணுகிறான், இன்று என்னிடம் இவ்வளவு சொத்து உள்ளது என்று எனது திட்டங்களின்படி நான் நிறைய லாபம் அடையப் போகிறேன். தற்போது இவ்வளவு என்னுடையதாக இருக்கிறது, எதிர்காலத்தில் இது மேலும் மேலும் பெறுவோம். அவன் என்னுடைய எதிரி, அவனை நான் கொன்றுவிட்டேன். என்னுடைய மற்ற எதிரிகளும் கொல்லப்படுவர். நானே எல்லாவற்றிலும் இறைவன், நானே அனுபவிப்பாளன், நானே பக்குவமானவனும் பலமுடையவனும் மகிழ்ச்சியானவனும் ஆவேன். செல்வாக்கு மிக்க உறவினர்களால் சூழப்பட்ட மிகப்பெரிய செல்வந்தன் நானே. என்னை போன்று சக்தியுடனும் மகிழ்வுடனும் வேறு யாரும் இல்லை. நான் யாகங்கள் செய்வேன், தானங்கள் கொடுப்பேன், இவ்வாறு இன்பமாக இருப்பேன். இவ்விதமாக அத்தகைய மக்கள் அறியாமையினால் மயக்கப்பட்டுள்ளனர். ஸோ அசுரர்கள் எப்படியெல்லாம் மயங்கி இருக்காங்கிறதுக்கு இந்த 13 to 15 வரைக்கும் இதை படிச்சிருக்கோம். இவ்வாறு அநேக கவலைகளால் சூழப்பட்டு குழப்பமுற்று மோகத்தின் வழியினால் சூழப்பட்ட அவர்களின் புலனின்பத்தில் பலமாக பற்றுடையவர்களாகி நரகத்தில் வீழ்ச்சி விடுகிறார்கள். செல்வத்தாலும் பொய் கௌரவத்தாலும் மயக்கப்பட்டு தன்னில் திருப்தியுற்றி எப்போதும் திமிருடன் விளங்கும் இவர்கள் சில சமயங்களில் எந்த சட்ட திட்டத்தையும் பின்பற்றாமல் பெயரளவில் கர்வத்துடன் யாகங்களை செய்கிறார்கள். ஏதோ பண்ணணும், கர்வம் தான் அவளுக்கு. பெயரளவில் பேருக்கு பப்ளிசிட்டி வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் அதெல்லாம் பண்ணுகிறார்கள். செல்வத்தை சேர்க்கும் தனது ஆசையின் எல்லையில் அசுரத்தன்மையுடையவர்கள் அறிவது இல்லை. எந்த அதிகாரியையும் சாஸ்திரத்தையும் பொருட்படுத்தாமல் தங்களையே எல்லாமாக எண்ணிக்கொண்டு கொள்பவர்கள் அசுரர்கள். அகங்காரம், பலம், தற்பெருமை, காமம் மற்றும் கோபத்தில் மயங்குள்ள அசுரர்கள் தங்களது சொந்த உடல்களிலும் பிறருடைய உடல்களிலும் வீற்றுள்ள பரம புருஷ பகவானிடம் பொறாமை கொண்டு உண்மை மதத்தினை நிந்திக்கின்றனர். அசுரர்கள் தான் உண்மை மதத்தினை நிந்திக்கிறார்கள். அசுரத்தன்மையுடைய நபர் சாஸ்திரங்களை நம்பிக்கை கொள்வதில்லை. தற்போதைய வாழ்வு அடுத்த வாழ்விற்கு தயார் செய்வதற்காக என்பதை அவர்கள் அறிவது இல்லை. இப்போ ஏதோ இன்னைக்கு இருக்கிறது
டுடே இன்னைக்கு கிடச்சிதான் சாப்பிட்டுட்டு ஏழை மக்கள்லாம் அன்றைக்கி கிடச்சின்னா சாப்பாடு கிடச்சின்னா சாப்பிட்டுட்டு இருக்கா இல்லையா, அவள்கிட்ட கையில் காசு இல்லை, அதனால் அது மட்டும் அன்னன்னைக்கு போது ஓட்டணும். அந்த மாதிரி இந்த அசுர மக்கள்லாம் நமக்கு அடுத்த ஜென்மம்னு ஒன்று இருக்குது, அது இந்த மாதிரி அசுரத்தன்மையில் இருந்தால் அப்படி தான் பிறப்போம். அது பண்ணாத நல்ல காரியங்களாக நல்லபடியாக இருப்போம். தெய்வீக தன்மையுடையவர்களாக இருந்தால் நமக்கு மறுபிறப்பு கிடையாது, கிருஷ்ண பகவான்கிட்ட போகலாம் அப்படிங்கிறது அவளுக்கு தெரிஞ்சுக்காம அவள் மட்டும் அசுரத்தன்மையோடையே இருந்துட்டுருக்கா. பொறாமையுடன் கருணையின்றி இருக்கும் இத்தகைய கடைநிலை மனிதர்களே, ஜட வாழ்வு என்னும் கடலில் பல்வேறு அசுர இனங்களும் நான் நிரந்தரமாக தள்ளுகிறேன். எப்போதுமே அவ பர்மனண்டாவே அந்த அசுர இனங்களுக்குள்ளேயே அவ நிரந்தரமாக பகவான் கிருஷ்ணர் தள்ளி விட்டார் அவளெல்லாம். எஸ்மா 20 படிக்கும் கமலாஜி. எஸ் மாதாஜி. ஆசுரீம் யோனிம் ஆபன்னா மூடா ஜன்மனி ஜன்மனி மாம் அப்ராப்யைவ கௌந்தேய ததோ யாந்த்யதமாம் கதிம். குந்தியின் மகனே, அசுரத்தனமான வாழ்வினங்களில் மீண்டும் மீண்டும் பிறவி எடுக்கும் இத்தகையவர்கள் என்றுமே என்னை அடைய முடியாது. படிப்படியாக அவர்கள் மிகவும் வெறுக்கத்தக்க வாழ்வினங்களில் மூழ்குகிறார்கள். இறைவன் கருணை நிறைந்தவர், ஆனால் அவர் அசுரர்களிடம் ஒருபோதும் கருணை காட்டுவது இல்லை. அசுரர்கள் படிப்படியாக நாய்கள் மற்றும் பன்றிகளின் நிலைக்கு மூழ்கி விடுவார்கள் என்று வேதங்களில் கூறப்பட்டுள்ளது. வெறுக்கத்தக்க வாழ்வினங்கள்ல நாய்கள் பன்றிகள் அந்த மாதிரி போயிடுவா. அதான் கீழ் இதில் தான் அவன் பிறந்துட்டு இருந்துருப்பா அப்படிங்கிறது. ஸோ நம்ம வந்து ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. இதை வந்து நம்ம எப்போதுமே ப்ளீஸ் சேண்ட் டு பி அண்ட் பி ஹாப்பி. வென் இஸ் த பெஸ்ட் டைம் டு ஸ்டார்ட் டிவோஷனல் சர்வீஸ்? எப்போ ஆரம்பிக்கலாம் டிவோஷனல் சர்வீஸு? எந்த ஏஜில் ஆரம்பிக்கணும்னு சொல்லியிருக்கோம் நம்ம? யங் ஏஜில் தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இப்போ வந்து ஸ்ரீலா சுகதேவா வாஸ் இன் இஸ் மதர்ஸ் ஹோம். அது யங் ஏஜ்னா இந்த மாதிரி கூட நடக்கிறது. அவரோட அம்மாவோட வயசுல சுகதேவ் ஜி வாஸ் இன் இஸ் மதர்ஸ் ஹோம் ஃபார் 16 years. 16 வருஷம் அம்மா வயசுக்குள்ளே இருக்கிறது 8 மாதத்துக்கு அப்புறம் 9வது மாதம், மேக்சிமம் போனால் 10 மாதம் தான் இருப்பார். அவர் 16 வருஷம் இருந்தார். அதே மாதிரி பிரகலாத் அண்ட் துருவா மகாராஜ் ஸ்டார்டட் டிவோஷனல் சர்வீஸ் அட் 5 years. இல்லையா? துருவா மகாராஜும் பிரகலாதும் 5 வயசுல அவள்லாம் டிவோஷனல் சர்வீஸ். அதனால் சின்ன வயசுலேயே ரொம்ப ஸ்டார்ட் பண்ணலாம். சத்தியுகாங்கிறது 1,728,000 years. குட் அண்ட் ஈவில் வேர் இன் டிஃப்ரெண்ட் கெலாக்சிஸில் இருந்தது. சேத்தயுகாவில் 1,296,000 years. குட் அண்ட் ஈவில் வேர் இன் டிஃப்ரெண்ட் கண்ட்ரீஸ். முதல்ல எப்படி இருந்தது? டிஃப்ரெண்ட் கெலாக்சியில் இருந்தது குட் அண்ட் ஈவில். இதில் வந்து டிஃப்ரெண்ட் கண்ட்ரீஸ்க்கு வந்தது. துவாபர யுகாவில் 8,64,000 years. அதில் குட் அண்ட் ஈவில் வேர் இந்த சேம் ஃபேமிலி, ஒரே ஃபேமிலிக்குள்ளேயே வந்துருந்தது. கலியுகாவில் 4,32,000 years. குட் அண்ட் ஈவில் ஆர் இந்த சேம் பர்சன், ஒரே ஆள்கிட்டையே வந்துடுது. அதான் கலியுகத்துனா அப்படி தான் மாறிட்டு வந்துருக்கோம் நம்ம. முதல்ல கெலாக்சியில் இருந்தது, கெலாக்சியிலேருந்து நிறைய கண்ட்ரிக்கு அது பிரிஞ்சு போச்சு. அப்புறமா வந்து ஒரே ஃபேமிலியில் வந்தது. இப்போ ஒரே ஆளுக்கே குட்டும் இருக்குது ஈவலும் இருக்குது. உலகம் அழிஞ்சுன்னு போகிறதுக்கு இதெல்லாம் ரீசன் இல்லையா? அதுக்காக தான் போட்டிருக்கேன். அது த பெஸ்ட் சாக்ரிஃபைஸ் recommended in this age is called Sankirtana Yajna, the chanting of Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare. This is the best and most inexpensive sacrifice. Everyone can adopt it and derive benefits. Okay? ரொம்ப இது. when is the best time to start devotional service? சொன்னே சின்ன குழந்தையா இருக்குச்சே ரொம்ப ஆரம்பிக்கணும். அதுக்காக இது கொடுத்துருக்கு. The best means of spiritual realization is chanting the holy name of the Lord. அதாவது பகவத்கீதை 6வது சாப்டர் 11th ஸ்லோகம் and 12th ஸ்லோகம் அப்படி சொல்லியிருக்கு இல்லையா? ஸோ 16.21 படிக்கும் கமலாஜி. எஸ் மாதாஜி. த்ரிவிதம் நரகஷேதம் துவாரம்
நாசனம் ஆத்மனः காமः क्रोधस्तथा लोभस् तस्मात् एतत्त्रयं त्यजेत्. காமம், கோபம், பேராசை ஆகியவை நரகத்திற்கு கொண்டு செல்லும் 3 கதவுகளாகும். அதுக்கு இங்கிலீஷ்ல சொல்லுவோம் லஸ்ட், ஆங்கர் அண்ட் கிரீட். ஓகே, இவை ஆத்மாவை அழிவு பாதையில் நடத்துவதால் ஒவ்வொரு அறிவுள்ள மனிதனும் இவற்றை துறக்க வேண்டும். இதனால இதை எல்லாரும் தயவு செய்து இதை திறந்து லஸ்ட், கிரீட், ஆங்கர் இல்லாமல் இருக்கணும். அது 3 பண்ணா நரகம் தான் நிச்சயம். லஸ்ட்டுக்கு எக்ஸாம்பிள் என்ன சொல்லலாம்? யாராவது சொல்றேன் அதுக்கு 3த்துக்கும் லஸ்ட், கிரீட், ஆங்கர். அவள்லாம் நம்ம இது கௌரவர்கள் கதையே சொல்லுங்க. அது லஸ்ட், கிரீட், ஆங்கரால் தான் அவள் எல்லாத்தையுமே இழந்தான். அதுக்கு லஸ்ட்னு யாருக்கு என்ன எக்ஸாம்பிள் சொல்லலாம்? லஸ்ட்டுக்கு திரௌபதியோடைய ஆமா வஸ்திரம் எடுக்கிறார். கோபத்துக்கு கிரீடுக்கு கோபத்துக்கு என்ன சொல்லணும்? லஸ்ட், கிரீட், ஆங்கர். கிரீடுக்கு பேராசை. அவளுக்கு 5 காணி நிலம் கேட்டா, 5 வில்லேஜ் கேட்டா அதை கூட தரமாட்டேன், எல்லாம் எங்களுக்கு தான், உங்களுக்கு ஒண்ணுமே கிடையாது, போயிட்டு வாங்கன்ட்டு அவள் எல்லாம் அடிச்சு வரட்ட பார்த்தா அது பேராசை, கிரீடு. கோபமுக்கு அவளுக்கு யாருக்கு கோபம்? கோபத்துக்கு என்ன படிச்சோம் கமலா மாதாஜி? ஞாபகம் இருக்கா? துரியோதனன் கோபம் இருக்குன்னு சொல்லலாமே. இல்ல, நம்ம இந்த லஸ்ட், கிரீட், ஆங்கருக்கு குழந்தைகளுக்கு எல்லாம் சொல்லிச்சேன். ஆமா பேராசைக்கு திருதராஷ்டர், பேராசைக்கு திருதராஷ்டர். ஓகே. காமத்துக்கு ஜெயத்ரன், கோபத்துக்கு ராவணன், கோபத்துக்கு ராவணன். இக்னரன்ஸ் போட்டுக்கலாமா? ஓகே. கோபத்துக்கு ஆங்கர் இது ராவணன் சொல்லலாம். துரியோதனன் சொல்லலாம். கோபம் இருந்தால்தான் அவ அழிஞ்சு, இந்த லஸ்ட், கிரீட், ஆங்கர்னால தான் அவ அழிஞ்சு போனதே கௌரவர்கள். ஓகே. காமத்தை திருப்தி செய்ய முடியாத ஒருவன் கோபமும் பேராசையும் அது ஆக்சுவலா இது கண்டினியூட்டி இதுல இருக்கணும். காமம்னு லஸ்ட், அவன் ஒருத்தன் இல்லிசிட் செக்ஸ் வச்சுக்கணும், இல்லைன்னா அவன் அதை திருப்தி பண்ண முடியலன்னு வச்சுக்கோங்க. அவனுக்கு என்ன ஆகுது? உடனே கோபம் வந்துடுது. கோபம்னா அவனுக்கு அவன் நினைச்சதை அவனால பண்ணிக்க முடியல, செக்ஸ் லைஃப் இருக்க முடியல அப்படின்னா அவனுக்கு எக்கச்சக்கமா கோபம் இருக்கும். அந்த கோபம் வர்றதுனால என்ன ஆகுது? பேராசையும் உடனே பேராசை சரி இங்கே நமக்கு நடக்கலையா, இன்னொரு எடுத்துக்கலாம் அப்படின்னு கையில் இருக்க காசெல்லாம் செலவிச்சுன்னு பேராசையால கிரீடில் அவன் போகிறான். காமம், கோபம், பேராசை இந்த 3 விரோதிகளையும் துறப்பதற்கு முயல வேண்டும். இந்த நரகத்திற்கு 3 வாயில்கள் என்று உள்ளன. இவற்றை துறக்காவிடில் ஆத்மாவின் சீரழிவுக்கு வழிவகுக்கும். இந்த 3த்தையும் நம்ம துறக்கலைன்னாக்க ஆத்மா சீரழிஞ்சுன்னு தான் இருக்கும். ஓகே. எஸ்மா 22க்கு படிக்க கமலாஜி. एते विमुक्तः कौन्तेय तमोद्वारैस्त्रिभिर्नरः आचरति आत्मनः श्रेयस् ततो याति परां गतिम्. குந்தியின் மகனே, நரகத்தின் இந்த 3 கதவுகளிலிருந்து தப்பிய மனிதன் தன் உணர்விற்கு அனுகூலமான செயல்களை செய்து படிப்படியாக பரம இலக்கை அடைகிறான். அதுக்கு 3த்துலேருந்தும் தப்பிச்சுன்னு வரணும். கண்ட்ரோல் பண்ணிட்டோம்னாக்க தன்னுணர்வின் மூலமாக அனுகூலமான செயல்களை செய்து படிப்படியாக, அதாவது எப்படின்னு அக்செப்டன்ஸ் ஆஃப், அதுக்கு எப்படி வர முடியும்? படிப்படியாக வரணுங்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ல அக்செப்ட், ஒரு ஆன்மீக குருவை வச்சுக்கணும், ஸ்டடி ஆஃப் தி வேதாஸை படிக்கணும், வேதங்களை படிக்கணும், ஆஸ்டெரிட்டி இருக்கணும், சென்ஸ் கண்ட்ரோல் இருக்கணும், தென் ஸ்பிரிச்சுவல் நாலேஜ் கம்ப்ளீட்டாக வந்துடும். பகவானை அடையிறதுக்கு உண்டான ஏணிப்படிகள் இந்த படியில் நம்ம போக முடியும். காமம், கோபம், பேராசை ஆகியவற்றை கவனமாக இருக்க வேண்டும். எந்த அளவிற்கு விடுபட்டு உள்ளானோ அந்த அளவிற்கு அவனது நிலை தூய்மை அடைகிறது. எஸ்மா 23 படிங்க கமலாஜி. ஓகே மாதாஜி. யஹ சாஸ்த்ர விதிம் உத்ஸ்ருச்ய வர்த்ததே காமகாரதஹ ந ச சித்திம் அவாப்னோதி ந சுகம் ந பராம் கதி. சாஸ்திர விதிகளை புறக்கணித்து தனது மனம் போன போக்கில் செயல்படுபவன் பக்குவத்தையோ சுகத்தையோ பரம இலக்கியோ அடைவது இல்லை. அதை அடைய முடியாதவனால இல்லையா? உயிர் வாழி வாழ்வை உன்னத தள்ளத்திற்கு உலகத்துவதற்காக கொடுக்கப்பட்டுள்ள விதிகளை பின்பற்றுவான் என்றும் விவேகத்துடன் செயல்படுவான் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
அவன் ஃபாலோ பண்ணணும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. எஸ் 24 படிங்க கமலாஜி. எஸ் மாதாஜி. தஸ்மாத் சாஸ்திரம் பிரமாணம் தே कार्य व्यवस्थितौ ज्ञात्वा शास्त्र विधानोक्तं कर्म कर्तुम् इहार्हसि. எது கடமை என்றும் எது கடமையல்ல என்றும் சாஸ்திரங்களின் விதிகளால் ஒருவன் புரிந்து கொள்ள வேண்டும். படிப்படியாக ஏற்றம் பெறுவதற்கு இத்தகைய சட்டத்திட்டங்களை அறிந்து அவன் செயல்பட வேண்டும். ஸோ இந்த 15ஆம் அத்தியாயத்தில் கூறப்பட்டுள்ளபடி வேதங்களில் எல்லா சட்டத்திட்டங்களும் கிருஷ்ணரை அறிவதற்கானவையே. பகவத்கீதையிலிருந்து ஒருவன் கிருஷ்ணரை புரிந்து கொண்டு கிருஷ்ண உணர்வின் நிலையை பெற்று பக்தி தொண்டில் தன்னை ஈடுபடுத்துகிறால் அவன் வேத இலக்கியங்களால் அளிக்கப்படும் ஞானத்தின் மிக உயர்ந்த நிலையை அடைந்தவன் ஆவான். சைத்தன்ய மகாபிரபு இந்த வழிமுறையை எளிமையாக்கினார். அதுக்கு சைத்தன்ய மகாபிரபு என்ன சொல்லிக் கொடுத்தார்? நமக்கு ஈஸியாக சொல்லிக் கொடுத்தார். ஹரே கிருஷ்ணா மகா மந்திரத்தை சொல்லியிருக்காரு. முதல் பாயிண்ட், பிரசாதம் கொடுக்கணும், விக்கிரகங்களை இருங்கணும், பிரசாதம் விக்கிரகங்களுக்கு படைக்கணும். அப்புறம் 3 பாயிண்ட், பக்குவமான முடிவிற்கு அப்படின்ட்டு அந்த மாதிரி பண்ணால் பக்குவமான முடிவிற்கு நம்ம வர முடியும். ஸோ நரகத்திற்கான 3 கதவுகள். முதல்ல லஸ்ட்டுக்கு இந்த பிக்சர் இருக்குது, பிளாக் அண்ட் ஒயிட்டில் பாருங்க. கிரீட், இது ஆங்கருக்கு ஆத்திரப்பட்டு ஒருத்தனையும் இருக்கிறது. கிரீட் அண்டு கிரீட், பேராசை, இது வேணும் அதை வேணும்னு சொல்லிட்டு பேராசை. ஸோ இந்த சாப்டர் இதோட 24 ஸ்லோகத்தோடு இது முடிஞ்சு போயிடுது. அதில் முதல்ல தெய்வீக அசுர குணங்கள் பார்த்தோம். அசுர இயல்புகள் என்ன, தேர்வு செய்தல், நம்ம தான் செய்யணும். அனைவரும் தெரிவதற்கான வாய்ப்பு கிடைக்குது. நரகத்திற்கான கதவுகள் என்னன்னு தெரிஞ்சுட்டு காமம், கோபம், பேராசை, லஸ்ட், ஆங்கர் அண்ட் கிரீட். ஓகே. அப்புறம் தெய்வீக அசுர குணங்கள் 6 அசுர குணங்கள், 26 தெய்வீக குணங்கள். இதை உட்காந்து எழுதிட்டு ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு எக்ஸாம்பிள் எழுதிக்கோங்க. யாருக்காவது எல்லாத்துக்கும் எழுத முடிஞ்சதுன்னா எனக்கு பர்சனலாக எனக்கு கொஞ்சம் அனுப்புங்க பார்க்கலாம். தெய்வீக குணங்கள் 26 இருக்கு. ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு எக்ஸாம்பிள் எனக்கு வேணும். ஓகே. எல்லாத்தையும் ரெஃபர் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் ரெஃபர் பண்ணிட்டு பண்ணும்போது இதுவாக பண்ண முடியாது. இது நான் ஏன் சொல்லி கொடுக்குறேன்னா, இது உங்களுக்கு பக்தி சாஸ்திரியில் இந்த சாப்டர் உண்டு. உங்களுக்கு 26 தெய்வீக குணங்களுக்கு ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு எக்ஸாம்பிள் எக்ஸ்பிளைன் பண்ணோம். எங்களுக்கு இப்போ தான் முடிஞ்சது போன வாரம் தான். அதனால தான் உங்களுக்கு அந்த டீட்டெயில்ஸ் உங்களுக்கு சொல்ல முடியாது என்னால். ஸோ இந்த சாப்டர்லேருந்து நமக்கு கிடைக்கிற வாழ்க்கைக்கான பாடம் என்ன? மாம்பழத்தை பிழிந்தால் அது மாம்பழ ஜூஸ் தருகிறது இல்லையா? அது பாவம், அதை போட்டு அவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம புழிஞ்சு எடுக்கிறோம். ஆனால் நமக்கு அதுலேருந்து கிடைக்கிறது நல்ல அழகாக மாம்பழ ஜூஸ் கிடைக்குது. அதே மாதிரி எலுமிச்சை பழத்தை பிழிந்தால் அது எலுமிச்சை ஜூஸ் தருகிறது. பிறரால் தொந்தரவு செய்யப்படும் போது நாம் தருவது என்ன? யாராவது நம்மளை தொந்தரவு பண்ணினா அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? நம்ம இந்த மாதிரி ஜூஸ்லாம் தொந்தரவு பண்ணால் அப்பவும் நம்ம நல்லது தான் கொடுக்கணும். பகவத்கீதை படிக்கிறதுலேருந்து நம்ம கற்றுக்க வேண்டியது இதுதான். நல்லதாக இருக்கணும், நம்ம ஹம்பிளாக இருக்கணும், நம்ம ஆங்கர் வரக்கூடாது, கிரீடினஸ் இருக்கக்கூடாது, லஸ்ட்டும் இருக்கக்கூடாது. இது 3 நம்மளை விட்டு போயிடணும். லஸ்ட்டு, ஆங்கர் அண்ட் கிரீடு போயிடணும். ஓகே. அதனால நம்மளை யாராவது தொந்தரவு பண்ணினா அவளுக்கு நல்லதை சொல்லி கொடுத்து அவளையும் நம்மளோட வழிக்கு அவளை கொண்டு வரணும். நம்ம என்ன பண்ணுறோம்? அதுக்கு பதிலாக யாராவது நம்மளை தொந்தரவு பண்ணால் இப்படி பண்ணாத அப்படின்னா நமக்கு கோபம் வந்துடுது. கோபப்பட்டுட்டு அவளை பிடிச்சி திட்டின்னு கெட்ட வார்த்தையெல்லாம் பேசின்னு அந்த மாதிரி பண்ணிடுவோம். அந்த மாதிரி பண்ணக்கூடாது. அசுர இயல்புலேருந்து நம்ம மீண்டு தெய்வீக இயல்புகளுக்கு வந்துடணும். ஓகே. ஸோ இதோட இந்த சாப்டர் முடியுது. அதுக்கு முன்னாடி நான் ஒரு சிசுபாலன் கதை ஒன்று சின்னதாக சொல்லிடுறேன். ஹரே கிருஷ்ணா. சிசுபாலன் பிறந்தபோது அவருக்கு 3 கண்கள் மற்றும் 4 கரங்களுடன் பிறந்ததாக கூறுவது. யாருடைய மடியில் வைக்கும்போது அவனது தேவைக்கு அதிகமான உறுப்புகள் விழுகின்றனவோ அவனே சிசுபாலனின் கொலையாளி என்று ஒரு அரூப குரல் சொல்கிறது. கிருஷ்ணன் மடியில் வைக்கும்போது அவ்வுறுப்புகள் விழுவது, சிசுபாலனின் தாய் கிருஷ்ணனிடம் வரம் கேட்பது, சிசுபாலனின் 100 பிழைகளை பொறுப்பதாக கிருஷ்ணன் உறுதி அளிக்கிறார். ஓகே. பீஷ்மர் சொன்னார்,
சேதி நாட்டின் மன்னனின் குலத்தில் சிசுபாலன் 3 கண்களுடனும் 4 கரங்களுடனும் பிறந்தான். அவன் பிறந்ததும் கழுதை குரலில் கதறி ஊளையிட்டான். இதனால் அவன் சிசுபாலனது தந்தையும் தாயும் உறவினர்களும் அச்சத்தால் பீடிக்கப்பட்டார்கள். இந்த இயல்புக்கு மிக்க சகுனங்களை கண்ட அவனது சிசுபாலனது பெற்றோர் அவனை கைவிட தீர்மானித்தார்கள். ஆனால் அரூபமான குரல் அந்த நேரத்தில் ஒலித்து துயரத்தில் மூழ்கியிருந்த மன்னனிடம் மனைவி, அமைச்சர், புரோகிதர் ஆகியோர் முன்னிலையில், ஓ மன்னா, இந்த உனது மகன் நற்பேறு பெற்றவனாகவும் பலத்தில் மேன்மையானவமாக இருப்பான். ஆகையால் நீ அச்சப்பட வேண்டாம். கவலை இல்லாமல் இந்த குழந்தையை நீ வளர்த்து வா. அவன் குழந்தை பருவத்திலேயே இறந்து போக மாட்டான். அவனது காலம் இன்னும் வரவில்லை. ஆயுதங்களால் இவனை கொல்லப் போகிறவனும் ஏற்கனவே பிறந்து விட்டான். ஆயுதங்களால் சிசுபாலனை கொல்லப் போகிறவனும் ஏற்கனவே பிறந்து விட்டான் என்றது அந்த அரூபமான குரல். இந்த வார்த்தைகளை கேட்ட அந்த குழந்தையின் தாய் துயர் மிகுதியால் அந்த அரூப குரலிடம், எனது பிள்ளையை மதித்து இந்த வார்த்தைகளை உதித்தவன் முன்னிலையில் நான் குவிந்த கரங்களுடன் வணங்குகிறேன். அவன் சிசுபாலனை கொல்லப் போகிறவனை தெய்வீகமானவனா அல்லது சாதாரண உயிர் வகையை சார்ந்தவனா என்று அவனே சொல்லட்டும். எனது மகனை கொல்லப் போகிறவன் எவன் என்பதை நான் கேட்க விரும்புகிறேன் என்றாள். அதற்கு அந்த அரூப குரல், யார் மடியில் இந்த குழந்தையை வைக்கும் போது இவனது மிகுதியான கரங்களும் 5 தலை நாகத்தை போல தலையும் விழுமோ, யாருடைய பார்வைப்பட்டதும் இவனது 3ஆம் கண் மறைகிறதோ, அவனே இந்த குழந்தையை கொல்லப் போகிறவன் என்றது. குழந்தை 3 கண்களையும் 4 கரங்களையும் அரூப குரலின் வார்த்தைகளையும் கேள்விப்பட்ட உலகத்தின் மன்னர்கள் அனைவரும் சேதிக்கு அந்த இடத்துக்கு அவரை காண செல்கிறார்கள். சேதியின் மன்னன் அவர்கள் ஒவ்வொருவரையும் அவர்கள் தகுதிக்கு ஏற்ப வழிபட்டு அவர்கள் மடியில் ஒருவர் பின் ஒருவராக வைத்து பார்த்தான். ஒருவர் பின் ஒருவராக 1000 மன்னர்கள் மடியில் வைத்தும் அந்த அரூப குரல் சொன்ன வேளை வரவில்லை. துவாராவதியில், அதாவது துவாரகையில் இவை அனைத்தும் கேள்விப்பட்ட பெரும் பலம் வாய்ந்த யாதவ வீரர்கள் யாரு? யாதவ வீரர்கள் கோகுலத்துல இருக்கோம். அதான் பலராமனும் கிருஷ்ணனும் தான் யாதவ வீரர்கள். சங்கர்ஷனும் பலராமன், சங்கர்ஷனங்கிறது பலராமன், ஜனார்த்தனன் கிருஷ்ணன். சேதியின் தலைநகருக்கு யாதவர்களின் மகளான சேதியின் ராணியான தங்கள் தந்தையின் அத்தையை காண செல்கிறார்கள். அங்கே அவர்கள் தகுதிக்கேற்ப அனைவரையும் வணங்கி, மன்னனையும் ராணியையும் வணங்கி அனைவரின் உடல் நிலையும் விசாரித்து பலராமனும் கேசவன கிருஷ்ணனும் தங்கள் இருக்கையில் அமர்ந்தனர். பதிலுக்கு அந்த வீரர்கள் வணங்கப்பட்டதும் பெரும் மகிழ்ச்சியுடன் இருந்த ராணி, அதாவது சேதி நாட்டின் ராணி, தானே தனது குழந்தையை சிசுபாலனை தாமோதரனின் மடியில் வைத்தார், கிருஷ்ணனின் மடியில் வைத்தார். அந்த குழந்தை சிசுபாலன் அப்படி மடியில் வைக்கப்பட்டதும் அந்த தேவைக்கு அதிகமான கரங்கள் கீழே விழுந்தன. நெற்றியில் இருந்த கண்ணும் மறைந்தது. இதை கண்டு அதிர்ச்சி அடைந்த ராணி துயரத்துடன் கிருஷ்ணரிடம் ஒரு வரம் கேட்டாள். அவள் சேதி நாட்டினான் கேட்கிறான், ஓ பெரும்பலம் கொண்ட கிருஷ்ணா, நான் பயத்தால் வேடிக்கப்பட்டிருக்கிறேன். எனக்கு ஒரு வரம் தா. துயர் நிறைந்தவர்களும் துன்பத்தை கலையை உறுதி அளிப்பவரும் நீதான். அனைவரின் பயத்தையும் விளக்க வல்லவர் நீயே என்றாள். இப்படி அவளால் சேதி நாட்டு ராணியினால் கேட்டுக்கொள்ளப்பட்டு எதுகுலத்து கிருஷ்ணன், ஓ மரியாதைக்குரியவளே, பயப்படாதே. நீ நீதிகளை அறிந்தவள். உனக்கு என்னிடம் எந்த அச்சமும் இருக்காது. நான் உனக்கு என்ன வரம் தர வேண்டும்? அத்தை, அவருக்கு அத்தை தானே. ஓ அத்தை, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும்? என்னால் முடிந்தாலும் முடியாவிட்டாலும் உனது உத்தரவை நிறைவேற்றுகிறேன் என்றாள். இப்படி கிருஷ்ணன் சொன்னதும் சேதி நாட்டு ராணிக்கு, ஓ பெரும் பலம் கொண்டவனே கிருஷ்ணா, சிசுபாலன் செய்யும் குற்றங்களை நீ எனக்காக மன்னிக்க வேண்டும். ஓ எதுகுலத்தின் புலியே, ஓ தலைவா, நான் கேட்கும் இதுவும் ஒரு வரம்தான் என்பதை அறிந்து கொள் என்றாள். அதற்கு கிருஷ்ணர், ஓ அத்தை, அவன் சிசுபாலன் கொல்லப்பட தகுதி வாய்ந்தவனாக இருந்தாலும் நான் அவனது சிசுபாலனது 100 குற்றங்களை மன்னிப்பேன். நீ வருந்தாதே என்றெல்லாம் பழகு. அவனை இப்பவே கொலை பண்ணணும்னா, ஆனா நான் பண்ண மாட்டேன். அவனுக்கு 100 குற்றங்களை மன்னிப்பேன். நீ வருந்தாதே அப்படிங்கிறார். உடனே பீஷ்மர் சொன்ன, ஓ பீமா, இப்படி இந்த பாவி மன்னனான தீய இதயம் கொண்ட சிசுபாலன் கோவிந்தன் கொடுத்த வரத்தால் கர்வம் கொண்டு உன்னை போருக்கு அழைக்கிறான். அதனால தான் உன்னை போருக்கு கூப்பிடுறான் அப்படின்ட்டு கூப்பிடுறான்னு சொல்ற. அப்புறம் போருக்கு போனதுக்கு அப்புறமா என்ன ஆகுது? அந்த 100வது சமயத்துல தான் அந்த ஒரு படம் போட்டு ஒன்று வச்சிருப்பேன் பத்திரிக்கையில. அப்போ 100வது தாண்டினதுக்கு அப்புறமா அவ என்ன பண்றா?
அந்த இது அவர் கையில வச்சிருக்கிறது என்ன இது அது சக்கராயுதத்தை வச்சு அவரை வந்து கொலை பண்ணிவிட்டார். 100 வரைக்கும் தானே அவர் பொறுத்துக்கிறேன்னு சொன்னார். 100வது ஒன்று அவர் கொலை பண்ணிட்டார். ஸோ இந்த சிசுபாலன் கதை இடத்துல ஞாபகம் வந்து அதையும் சொல்லணும். ஓகே. வாஞ்சா கல்பதரூபஸ்ய கிருபா சித்துபியோ ஏவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஹரே ஹரே. மங்கள மாதாஜி, அதை முடிச்சு நம்ம கன்க்ளூட் பண்ணிட்டுமா? அந்த ஸ்லோகத்தை சொல்லி சுலட்சண மாதாஜி இல்லைன்னு நினைக்கிறேன். ஓகேவா?